சமீபத்தில் தமிழகத்தில் ஏற்பட்ட கனமழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் வகையில் முதலமைச்சரின் வெள்ள நிவாரண நிதிக்கு நிறைய சினிமா கலைஞர்கள் உதவிகள் செய்து உள்ளனர். இன்னும் உதவிகள் செய்து வருகின்றனர். இந்நிலையில் பழம்பெரும் நடிகை சரோஜாதேவி இன்று தன்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு முதலமைச்சரின் வெள்ள நிவாரண நிதிக்கு நடிகர் சங்க வாயிலாக 5 லட்சம் ரூபாய் வழங்கியுள்ளார். இதற்கான காசோலையை நடிகர் சங்க தலைவர் நாசரிடம் இன்று வழங்கினார் சரோஜாதேவி. அப்போது அருகில் நடிகர் சிவகுமார், உதயா, ரமணா, மனோபாலாக், நடிகை குட்டி பத்மினி ஆகியோரும் உடனிருந்தனர். என்ற தமிழ் சார்பாக சரோஜாதேவி அம்மா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.